நாம் 2022ஆம் ஆண்டின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். ஆவணி பிறந்தாலே உற்சாகம் பிறக்கும். விவசாய பணிகள் சிறப்பாக நடைபெறும். காலபுருஷ தத்துவத்தில் 5வது மாதம் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தை சிங்க மாதம் என்றும் அழைப்பார்கள். இந்த மாதத்தில் சீமந்தம், கிரக பிரவேசம் அதிகம் நடைபெறும். இந்த ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மேஷத்தில் ராகு, ரிஷபத்தில் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், துலாத்தில் கேது, மகரத்தில் சனி பகவான், மீனத்தில் குரு பகவான் என இந்த ஆவணி மாத கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன. மேலும் ஆளுமை தன்மைக்குரிய கிரகம் சூரியன் வலுவாக இருந்தால் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த மாதம் இந்த ஆவணி மாதம். முழு முதற் கடவுள் மூலவர் விநாயகர் சதுர்த்தி இந்த மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்படும். வேள முகந்தோன் என்று அழைக்கப்படும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கு ஆவணி மாதம் உகந்த மாதமாக இருக்கின்றது. மற்ற மாதங்களில் வரும் சதுர்த்தி திதியை சதுர்த்தி என்றுதான் சொல்கின்றோம். ஆனால் ஆவணி மாதம் வரும் சதுர்த்தி திதியை மட்டும் விநாயகர் சதுர்த்தி என்று பெருமைப்படுத்துகின்றோம். அத்தகைய சிறப்புக்கு உரியது ஆவணி மாத சதுர்த்தி தினம். அன்றைய தினம் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று அங்குள்ள விநாயகருக்கு அருகம்புல் மாலை சூட்டி வழிபட்டால் பெருகும் பொன்னை அளித்து பெருமையுடன் அருள்வார் விநாயகர். இந்த ஆண்டுக்கான விநாயகர் சதுர்த்தி தினம் ஆவணி மாதம் 15ஆம் தேதி 31/8/2022 அன்று புதன்கிழமை வருகின்றது. அந்த நாளில் விநாயகரை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் என்கின்றது சாஸ்திரங்கள். வழிபடுவதற்கு எளிமையான தெய்வமாக இருப்பவர் விநாயகர். அவர் மஞ்சளிலும் மாட்டு சாணத்திலும் கூட காட்சி தருவார். வீட்டிலும் வழிபடலாம், ஆலயத்திலும் வழிபடலாம், தெருக்களில் வைக்கப்பட்ட சிலை வடிவமாகவும் வணங்கலாம். அவர் அரச மரத்தின் அடியிலும் குளக்கரையிலும் வீற்றிருப்பார். மேலும் சதுரம் என்பது 4 பக்கங்களும் பூர்த்தியான அமைப்பாகும். நம்முடைய வாழ்க்கையையும் முழுமையாக பூர்த்தியடைய சதுர்த்தி தினத்தில் விநாயகரை வழிபட வேண்டும். அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, கடலை, பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம், அதோடு விநாயகருக்கு பிடித்த விளாம்பழம் போன்றவற்றையும் படைத்து வணங்க வேண்டும். அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை மற்றும் தும்பைப்பூ, எருக்கம்பூ, செண்பகப்பூ, செம்பருத்தி பூ ஆகியவற்றையும் வைத்து வழிபடுவது நல்லது. கஜமுகா சூரன் என்ற அசுரனின் முன்பாக தேவர்கள் அனைவரும் பயத்துடன் தோப்புக்கரணம் போட்டு தலையில் குட்டி கொண்டனர். அந்த அசுரனை விநாயகர் அழித்தார். எனவே அசுரன் முன்பாக செய்த அந்த செயலை விநாயகர் முன்பாக பக்தியோடு செய்தனர். இதுவே விநாயகருக்கு தோப்புக்கரணம் போடுவதற்கு காரணமாக சொல்லப்படுகின்றது. 7.5 சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டமத்து சனி ஆகியவற்றின் பிடியில் சிக்கியிருப்பவர்களுக்கு அருள் புரிபவர் விநாயக பெருமான். சதுர்த்தி விரதம் இருந்து அவரை வழிபட்டால் செல்வ செழிப்பும் மேலோங்கும், தொழில் வளம் பெருகும், மக்கள் பேறு கிடைக்கும், காரிய வெற்றி உண்டாகும், புத்தி கூர்மை உண்டாகும். இந்த ஆவணி மாதத்தில் ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், ஓணம் பண்டிகை போல பல பண்டிகைகளும் கொண்டாடப்படுகின்றது. மேலும் இந்த மாதம் கிரகங்களின் பெயர்ச்சியை பார்த்தால் ஆவணி 8ஆம் தேதி புத பகவான் கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். ஆவணி 12ஆம் தேதி புதன் பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி வக்ரமாகின்றார். ஆவணி 16ஆம் தேதி சுக்கிரன் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். ஆவணி 1ஆம் தேதி சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். மேலும் சனி, குரு, புதன் என 3 கிரகங்கள் வக்ரமடைந்து இந்த மாதத்தில் பயணம் செய்கின்றன. இதன் காரணத்தால் உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகின்றது, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். நமது நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு வழங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். எனவே ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். சனியும் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் குடும்பத்தில் உள்ளவர்களின் அனுசரிப்பு குறையலாம். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் இந்த மாதம் முழுவதும் சூரியன் சஞ்சரிக்கின்றார். பாகிஸ்தானத்திற்கு அதிபதியான சூரியன் அங்கேயே சஞ்சரிப்பது யோகம்தான். எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய பாதை புலப்படும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். பணிபுரியும் இடத்தில் கேட்ட சலுகைகள் கிடைக்கும். தனித்து தொழில் செய்வது பற்றி சிந்திப்பீர்கள். ஆவணி 8ஆம் தேதி கன்னி ராசிக்கு செல்லும் புதன் அங்கு உச்சம் பெறுகின்றார். உங்கள் ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் உச்சம் பெறுவதால்
தொழில் வளம் சிறக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கலாம். பயணங்கள் பலன் தரும். இந்த காலத்தில் நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மேலும் ஆவணி 12ஆம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் வக்ர இயக்கத்தில் வருகின்றார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் புதன் சூரியனோடு இணைந்து வலுவிழக்கின்றார். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற புதன் வக்ரம் பெறுவது யோகம்தான். சுப காரியங்கள் உங்கள் இல்லத்தில் நடைபெறும். பாதியில் நின்ற பணிகள் மீதியும் தொடரும். கடன் சுமை குறைய புதிய வழி பிறக்கும். ஆவணி 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்கின்றார். உங்கள் ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் குருவிற்கு பகை கிரகம். சூரியனோடு இணையும் சுக்கிரனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கும். அடகு வைத்த நகைகளை மீட்பீர்கள். இல்லத்தில் மங்கள காரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படும். பணிபுரியும் இடத்தில் பதவி உயர்வுடன் மாறுதல்கள் வரலாம். மேலும் மாதம் முழுவதும் குருவும் சனியும் வக்ரத்தில் இருக்கின்றார்கள். உங்கள் ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் குரு. இதனால் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். பெற்றோர் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திருப்பங்கள் தொழிலில் ஏற்படலாம். இந்த காலத்தில் குரு சனி வழிபாட்டை செய்யுங்கள். இந்த தனுசு ராசி தொழில் வல்லுநர்களுக்கு இந்த ஆவணி மாதம் தொழிலில் போட்டி என்பது இயல்பு என்றாலும் இந்த மாதம் அதிக அளவில் போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரும். இந்த சூழ்நிலையை நீங்கள் சந்தித்து வெற்றி காண்பீர்கள். குறிப்பாக பெரிய சர்க்கரை ஆலைகளை வைத்து தொழில் செய்யும் தொழில் வல்லுநர்கள் தொழில் போட்டிகளை சந்தித்து வெற்றி வகை சூடுவீர்கள். வாகன உற்பத்தி தொழிற்சாலைகளில் பணியில் உள்ள தொழில் வல்லுநர்கள் புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் அனைவரின் பாராட்டையும் பெறுவீர்கள். பள்ளி கல்வி படிக்கும் தனுசு ராசி மாணவர்கள் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பதற்கு இணங்க கடின முயற்சியுடன் படிப்பதன் மூலம் கல்வியில் வெற்றி காண இயலும். போட்டித் தேர்வுகளுக்காக படிக்கும் மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற கூடுதல் பயிற்சிகளை மேற்கொண்டு படித்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த மாதம் மருத்துவ படிப்பு படிக்கும் மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில்வீர்கள். இந்த தனுசு ராசி கலைத்துறை அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் நீங்கள் எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். தொழிலில் போட்டிகள் அதிகரித்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பிற கலைஞர்கள் தட்டிச் செல்வார்கள். வரவேண்டிய பணத்தொகையும் தாமதப்படும். புதிய வாய்ப்புகள் தடைபடுவதால் கிடைக்கும் வாய்ப்புகளை தற்போது பயன்படுத்திக் கொண்டால் பொருளாதார நெருக்கடிகளை சமாளிக்கலாம். தனுசு ராசி அரசியல்வாதிகளுக்கு மக்களின் ஆதரவை பெற அவர்களின் தேவை அறிந்து செயல்படுவது உத்தமம். அமைச்சர்களின் கெடுபிடிகள் அதிகரிப்பதால் கட்சி மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி உண்டு. இந்த தனுசு ராசி பெண்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்கள் ராசிநாதன் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை வரலாம். இல்லறம் இனிமையாக கணவன் மனைவி இருவரும் விட்டுக் கொடுத்து செல்லுங்கள். பிள்ளைகளின் முன்னேற்றம் திருப்தி தரும். பணிபுரியும் பெண்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் அலுவலக சலுகைகளும் கிடைக்கும். இந்த தனுசு ராசி மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அரசியல்வாதிகள் சீரான பலனை எதிர்பார்க்கலாம். மாணவ மாணவிகள் சிரத்தை எடுத்து படிப்பீர்கள். உங்கள் முயற்சிக்கு தகுந்த பலன்கள் வந்தே தீரும். வழக்கு விவகாரங்கள் மேலும் தள்ளி போகும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். பயணங்கள் மகிழ்ச்சி தரும். மனதில் சுய நம்பிக்கை அதிகரிக்கும். இதுவரை தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் விலகிச் செல்வார்கள். இது தனுசு ராசி பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எதிலும் கவனமாக பேசுவது நல்லது. வீண் பழி உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் ஏதாவது மனம் நோக்கும்படியான நிலை உருவாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனவிட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகளின் கல்வியில் கவனம் தேவை. வெளிநாடு செல்லும் திட்டம் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கெட்ட கனவுகள் தோன்றும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்லலாம். மனதில் நிலையான எண்ணம் இருக்காது. பண நெருக்கடி குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கலாம். வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் விமர்சனம் கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் என்ன என்றால் ஆங்கில தேதியில் ஆகஸ்ட் 23, 24, 29, 30, செப்டம்பர் 5, 6, 9, 10. உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள். இந்த ஆவணி மாதம் வியாழக்கிழமை தோறும் ஆதியந்த பிரபுவை வழிபடுவதன் மூலம் ஆனந்தமாக வாழலாம் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.